Hi everyone, welcome to Learn English Everyday. இன்னைக்கு லெசன்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ரெண்டு எழுத்து சேர்ந்து வரும்போது ஒரு உச்சரிப்பு வரும் அப்படின்றத நம்ம ப்ரீவியஸ் வீடியோஸ்ல எல்லாமே பார்த்திருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இச், இக், இஷ் இந்த மூணு சவுண்டுக்கும் ஒரே ஒரு எழுத்துக்கள் தான் இருக்கு. ஸோ அது என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம லேர்ன் பண்ண போறோம். நம்ம கண்டினியூஸா நம்ம சேனல்ல நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தொடர்ச்சியா உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணிட்டே இருக்கும். ஸோ இந்த இச் அண்ட் இக் அண்ட் இஷ் இது மூணுக்குமே பாத்தீங்கன்னா இந்த சிஹெச் அப்படின்ற இதுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மூன்று விதமான சவுண்ட் வந்து இருக்கு. ஓகேங்களா? ஸோ சிஹெச் சேர்ந்து வந்துச்சு அப்படின்னா ஒன்னு வந்து இச்சு அப்படின்ற சவுண்டும் இன்னொன்னு இக்கு அப்படின்ற சவுண்டு சில இடங்கள்ல வரும். அதே மாதிரி இஷ் அப்படின்ற சவுண்டுமே வரும். அதாவது இஷ் அப்படின்றது இங்க எஸ்ஹெச்சுக்கு நம்ம எப்படி சவுண்டு கொடுப்போமோ சேம் அதே சவுண்டு இங்க வந்து சிஹெச்சுக்கும் வந்து வருது. ஓகேங்களா? ஸோ இதோட எக்ஸாம்பிள் பார்க்கும்போது இன்னும் உங்களுக்கு நல்லா புரியும். இங்கிலீஷ்ல நம்ம லெட்டர்ஸ்க்கான சவுண்ட் லேர்ன் பண்ணிட்டாலுமே இந்த மாதிரி ரெண்டு எழுத்துக்கள் சேரும்போது ஒரு உச்சரிப்பு வரும். ஸோ அந்த மாதிரி உச்சரிப்புகள் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியா வந்து இருக்கும். அதுக்காக தான் நம்ம நிறைய வீடியோஸ் அப்டேட் பண்ணியிருக்கோம். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல்ல நீங்க பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இன்னைக்கான லெசனை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற எக்ஸாம்பிள்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இச் அப்படின்ற சவுண்ட்ல வரக்கூடிய வேர்ட்ஸை தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ மூணு சவுண்டு சொல்லியிருக்கேன். அதுல ஃபர்ஸ்ட் சவுண்டு வந்து இச் அப்படின்ற சவுண்ட். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இது எப்படி நம்ம படிப்போம்னா இச்சு சி சில்ட்ரன் அப்படின்னு சொல்லி படிப்போம். அதாவது சி சில்ட்ரன் சில்ட்ரன் அப்படின்னு சொல்லி படிப்போம். இங்க வந்து இச்சு அப்படின்னா நமக்கு இச்சுன்ற சவுண்ட் இந்த சிஹெச்சுக்கும் அடுத்து வரக்கூடிய வவல்ஸ். ஸோ உயிர் எழுத்து கூட இந்த மெய்யெழுத்து சேரும்போது என்ன ஆகும்னா உயிர்மெய் எழுத்தா மாறும் இல்லையா? ஸோ அப்ப நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு சி சா சா சி அந்த அந்த சி அந்த மாதிரி சவுண்ட் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இதை எப்படி படிப்போம் அப்படின்னா சாப். இது எப்படி படிப்போம்? சா சாப். சா சவுண்டு கொடுக்க கூடாது. சா சா. ஓகேங்களா? ஸோ அடுத்து பாருங்க பெஞ்ச். இப்பு ஏ என் பென் இச் பெஞ்ச். அதே மாதிரி இதை எப்படி படிப்போம்னா ரிச். இரு இரி இச் ரிச். இது சர்ச். இச்சு ஆச்சா இர் இச் சர்ச் அப்படின்னு சொல்லி படிப்போம். அதே மாதிரி சிப்ஸ், சேனல், சாட், சீப்பர், சின் இது எல்லா எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா இந்த இச்சுன்ற சவுண்டு தான். ஓகேங்களா? ஸோ சில இடங்கள்ல ஃபைனல்ல முடியும் போது இச் அப்படின்னே முடியும். இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த வேர்ட்ல லாஸ்ட்ல சிஹெச் வருது இல்லையா? அப்போ நமக்கு என்னன்னு முடியுது? இச் அப்படின்னு சொல்லி முடியுது. அதாவது பெஞ்ச் பே இன் இச் பெஞ்ச் இச்சுன்றதுல முடிஞ்சிருது. ஸ்டார்டிங்ல வரும்போது பாருங்க இச்சு சவுண்டு தான். இச்சு கூட என்னது வவல்ஸ் கூட சேரும் போது அது மாறுது. அவ்வளவுதான். மற்றபடி எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த சா சா சி அந்த லைன்ல வரக்கூடிய அந்த மாதிரி இதுதான் நமக்கு வந்து ஸ்பெல்லிங் ப்ரொனன்சியேஷன் வந்து இங்க வரும். ஸோ பாருங்க சில்ட்ரன், சாப், பெஞ்ச், ரிச், சர்ச், சிப்ஸ், சேனல், சாட், சீப்பர், சின். ஸோ இப்போ வந்து நிறைய பேருக்கு அடுத்த டவுட் என்ன வரும் அப்படின்னா இப்போ சா சவுண்டு இந்த இடத்துல தான் வரும் அப்படின்ற மாதிரி ஏதாவது ரூல் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. அப்படி இல்லை, சிஹெச்சுக்கு 3 சவுண்ட் இருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்தந்த இடங்களுக்கு இந்த சவுண்ட் வரும் அப்படின்றது தான் இங்கிலீஷ்ல ரூலா வச்சிருக்காங்க. நம்ம நிறைய வேர்ட்ஸ் வந்து ரீட் பண்ணும்போது எழுதும் போதும் ப்ராக்டிஸ் பண்ணாலே ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து சவுண்ட்ஸ் எல்லாமே ஈஸியா வந்து புரிஞ்சிடும். பட் நம்ம இந்த 3 சவுண்ட் இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம்னாவே போதுமானது. ஸோ ரெண்டாவதா நம்ம பார்க்க போற சவுண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா இக்கு அப்படின்றதுல வரக்கூடிய சவுண்ட். ஓகேங்களா? ஸோ இது பாத்தீங்கன்னா கெமிக்கல். இக்கு ஏ கெமிக்கல். இங்க வந்து கே இக்குன்ற சவுண்டு பிளஸ் ஏ கெமிக்கல் அப்படின்னு சொல்லி படிப்போம். கே சவுண்ட் வருது. அதே மாதிரி இது பாத்தீங்கன்னா கார்டு கார்டு அப்படின்னு சொல்லி படிப்போம். இது ஸ்டமக். ஸோ ஸ்டமச்னு படிக்க மாட்டோம். ஓகேங்களா? இச்சு சவுண்டு கொடுக்க மாட்டோம். இக்கு தான் கொடுப்போம். ஸ்டமக். ஸோ லாஸ்ட்ல வரும்போது நமக்கு என்னென்ன முடியுது? இக்குன்றதுல முடியுது. அதே மாதிரி இதை எப்படி படிப்போம்? கேரக்டர். இதை எப்படி படிப்போம்? கேரக்டர் கேரக்டர் அப்படின்னு சொல்லி படிப்போம். நெக்ஸ்ட் பாருங்க டி டேக் டெக். கடைசியில வர்றது இக்குன்னே தான் வந்து முடியுது. ஓகேங்களா? அதே மாதிரி இதை குரோம் அப்படின்னு படிப்போம். நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா குளோரைட். அடுத்தது என்னது? குளோரைட். நெக்ஸ்ட் ஆங்கர், ஸ்கூல். இந்த மாதிரி நிறைய வேர்ட்ஸ் வந்து இருக்கு. ஸோ இது வந்து மிடில்லையும் வரும், அதே மாதிரி வேர்டோட லாஸ்ட்லயும் வரும், ஸ்டார்டிங்லயும் வரும். ஓகேங்களா? ஸோ இந்த வேர்ட்ஸுக்கு எல்லாமே நம்ம என்ன மாதிரி சவுண்டு கொடுக்குறோம் அப்படின்னா இக்குன்ற சவுண்டு தான் கொடுக்குறோம். கெமிக்கல், கார்ட், ஸ்டமக், கேரக்டர், டெக், குரோம், குளோரைட், ஆங்கர், ஸ்கூல். ஸோ அடுத்தது நமக்கு தேர்டா இருக்கிறது பார்த்தீங்கன்னா இஷ் அப்படின்ற சவுண்டு. ஓகேங்களா? ஸோ இதை எப்படி படிப்போம்னா மெஷின். ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா இஷ் சவுண்டு தான் கொடுப்போம். ஓகேங்களா? மெஷின் மெஷின். பேராஷூட். இஷ்யூ ஷூ ஷூட். பேராஷூட். இது பார்த்தீங்கன்னா ஷாலட் ஷாலட். அடுத்தது ஷிகாகோ. இது சிக்காகோ அப்படின்னு படிக்க மாட்டோம். ஷிகாகோ அப்படின்றதா கரெக்ட். ஓகேங்களா?
ஸோ இங்க வந்து நம்ம ஷான்ற இந்த சவுண்டு தான் வந்து கொடுக்குறோம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து இந்த சிஹெச் அப்படின்ற வேர்டுக்கு 3 விதமான சவுண்ட் வந்து இருக்கு. ஒன்று வந்து இச்சு, அடுத்தது வந்து இக்கு அண்ட் இஷ். இந்த 3 சவுண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய வேர்ட்ஸ்ல நமக்கு வரும். அது ஸ்டார்டிங்ல தான் வரும், மிட்ல தான் வரும், எண்ட்ல தான் வரும், இந்த வவல் கூட தான் சேர்ந்து வரும் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து டிப்ஸ் வச்சுக்க முடியாது. பட் 3 சவுண்ட் இருக்குன்றத நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கனாலே ஒரு வேர்டை நீங்க ரீட் பண்ணும்போது சிஹெச் வருது அப்படின்னா அந்த இடத்துல ஒன்று இச்சு இல்லைன்னா இஷ்ஷு இல்லாட்டி அந்த மாதிரி தான் சவுண்ட் வரும் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு வந்து ஈஸியா படிக்கக்கூடியதா இருக்கும். அதுக்காக தான் நம்ம இங்கிலீஷ்ல ஒரு எழுத்துக்கான சவுண்டும் படிச்சுக்கணும். அதே மாதிரி 2 எழுத்துகள் 3 எழுத்துக்கள் சேர்ந்து வரும்போதும் ஒரே மாதிரியான சவுண்ட்ஸுமே இருக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சா இல்லையா அப்படின்றத கமெண்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக்கா வீடியோஸ் வேணும் அப்படின்னாலும் ஷேர் பண்ணுங்க. நான் இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோல மீட் பண்ணலாம். தேங்க்யூ.